Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா Airel பவுடர் வச்சு எப்படி ஸ்லைம் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நமக்கு ஸ்லைம்க்கு தேவையான ஸ்லைம் ஆக்டிவேட்டர் எப்படி ரெடி பண்றதுன்னு பார்த்துக்கலாம். நான் வந்து Airel டிடர்ஜென்ட் எடுத்துர்க்கேன். நீங்க வேற ஏதாவது டிடர்ஜென்ட் கூட எடுத்துக்கோங்க. 2 டேபிள்ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நம்ம டிடர்ஜென்ட் 2 ஸ்பூன் எடுத்துக்கிறதுனால சால்ட் வந்து 1 டேபிள்ஸ்பூன் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வாட்டர், அவ்வளோதான். நம்மளோட ஸ்லைம் ஆக்டிவேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு நம்ம எப்படி ஸ்லைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து ஃபெவிகம் அப்புறம் ஃபெவிகால் ரெண்டுத்துலேயுமே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நான் வந்து ஃபெவிகம் எடுத்திருக்கேன், என் தம்பி ஃபெவிகால் எடுத்திருக்கான். கலர் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஸ்லைம் ஆக்டிவேட்டர், அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபெவிகம் தனியாக வாட்டர் தனியாக திரிஞ்சு வந்துடும். இதை நம்ம எடுத்து விளையாட ஆரம்பிக்கலாம். பாருங்கள், ஸ்லைம் சூப்பராக வந்திருக்கு. ஃபெவிகமில் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஃபெவிகாலில் வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஃபெவிகம்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்லைம் வந்து ஃபெவிகமில் சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து